ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கேள்? சொருமா இருக்கேளா? நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கடலைப்பருப்பு பைத்தம்பருப்பு பாயசம் தேங்காய் அரைச்சி விட்டு பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறது அதுக்கு தேவையான பொருளும் பார்ப்போம். கடலைப்பருப்பு 1.5 ஸ்பூனுக்கு எடுத்துட்டுருக்கேன். பைத்தம்பருப்பு 1/2 கப்புக்கு எடுத்துட்டுருக்கேன். 1 கப்புக்கு வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு திரிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணால் 1/4 கப்புக்கு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பையும் பைத்தம்பருப்பையும் கொஞ்சம் வாசனை வர வரணும் வறுத்துக்கணும். வறுத்துண்டு குக்கரில் வேக விடணும். வெந்ததுக்கப்புறம் கீழே இறக்கி வச்சு அதில் வெள்ளத்தை போட்டு மூடி வச்சுட்டேனால அது சூட்டுலேயே கொஞ்சம் கரைஞ்சிடும். கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கலர்னாலே போகிறோம், அது கொதிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த தேங்காயை பச்சையாக தான் அரைச்சி விடணும். அதுவும் 2 ஏலக்காவுமா போட்டு அரைச்சி அதில் விட்டு கொதிக்க விடணும். தேங்காய் அரைச்சி விட்டால் பால் விட வேண்டாம், பால் விட்டால் தேங்காய் விட வேண்டாம். இது சித்திரை வருஷப்பருப்புக்கு கூட நீங்கள் பண்ணலாம். எங்கள் ஆட்டில் நாங்கள் சித்திரை வருஷப்பருப்புன்னா இதுதான் பண்ணுவோம். நீங்கள் கூட வருஷப்பருப்புக்கு இரும்பு சட்டியை வச்சு கடலைப்பருப்பு பைத்தம்பருப்பையும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். நாம் அதுக்கு முந்திரி பருப்பு எவ்வளோ வேணுமோ வறுத்து போட்டுக்கலாம். இப்போ பைத்தம்பருப்பை இந்த நேரத்துக்கு வந்தால் போதும். இது வாசனை வந்துடுத்துக்கும். இந்த அளவுக்கு வறுத்துட்டா போதும். பாயசத்துக்கு வறுத்து இதுமாரி ஒரு பாத்திரத்தில் போட்டுன்ட்டு களைஞ்சின்னுட்டு குக்கரில் வேக விட்டுங்க. நம்ம இப்போ நெய் வச்சுருக்கேன் 1 ஸ்பூனுக்கு. அதில் முந்திரி பருப்பை போட்டுட்டாச்சு. பாயசத்துக்கு உண்டானத்தை வறுத்து எடுத்துப்போம். இந்த பைத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா வெந்து நிறுத்தும். இந்த சூட்டுலேயே வெள்ளத்தை போட்டு மூடி வச்சோம்னாக்கா அதுலேயே கொஞ்சம் கரைஞ்சிடுறோம். அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். இந்த தேங்காயையும் அரைச்சத்தை விட்டு தேங்காயும் இந்த வெள்ளத்தை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ மூடி ஒரு கலரை மூடி வச்சோன்னா இந்த சூட்டுலேயே கொஞ்சம் இதுன்னுட்ரும் கரைஞ்சிடுறோம். நமக்கு கொதிக்க விடுற வேலை கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்படியே வெள்ளத்தை போட்டதுக்கும் அதுக்கும் பாருங்க நல்லா கரைஞ்சி கொடுத்தோம். இப்போ நம்ம அரைச்சி விட்ட அந்த தேங்காயை ஏலக்காயுமா அரைச்சி விட்டுக்கிட்டு அதில் கொட்டிடலாம். அரைச்சி விட்டுற தேங்காயை அதில் நம்ம ஊற்றிடலாம். இப்போது இந்த பாயசம் இப்போது கொதிச்சு கொடுத்தோம். இந்த பாயசத்துக்கு அரைக்கிற விட்டலாம் தேங்காய். அந்த தேங்காவோட வேணால் நீங்கள் 1 ஸ்பூன் பச்சரிசியை ஊற வச்சுருந்தேன்னா அந்த தேங்காவோட போட்டு அரைச்சி இதில் விட்டேன்னா இன்னும் வாசனையாக டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது தேங்காய் பாலில் பண்ணுற மாதிரியே வாசனையாக நல்லாயிருக்கும். அப்படியும் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சுடுச்சோ நம்ம இந்த முந்திரி பருப்பு வறுத்துருக்கிறத இதில் போட்டுடலாம். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடலைப்பருப்பு தேங்காய் பைத்தம்பருப்பு போட்ட பாயசம் ரெடி. நீங்களும் பண்ணி பார்த்து எப்படி இருக்குங்கிறதுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.